வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்னைக்கு வந்து சிப்பிப்பாறை நாய்க்குட்டியோட வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க, நான் நாய்க்குட்டி காமிக்கிறேன். வாங்க, இதுதான் நாய் பாருங்க. இது நாய், இது பேர் குட்டி 6 குட்டி போட்டிருக்கு. இது பாருங்க, ரோசி பாருங்க. ஒரு குட்டி எடுத்திருக்கேன். துள்ளுது, எப்படி துள்ளுது பாருங்க. ஆண் குட்டி கைஸ். குட்டி பாரு, நல்லா தான் இருப்பாருங்க. 6 குட்டி போட்டிருக்கு. 6 குட்டி நல்லா காமிக்கிறேன் பாருங்க. செகண்ட் இந்த குட்டி கைஸ். எப்படி இருக்கு? இதுவும் ஆண் குட்டி தான். இது ராமர் சொல்லி போட்ட குட்டி, நல்லா இருக்கு பாருங்க. இப்போ நான் காமிச்ச மாதிரியே தான் 2 குட்டியும் இருக்குது, அதனால காமிக்க வேணாம், விடுங்க. அது கொஞ்சம் நம்மளை பயன்படுத்துகிற மாதிரி உருன்னு பண்ணுது கைஸ். அதனால இது மட்டும் ஒரு வெள்ளைக்குட்டி. இதை பார்த்துக்கலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது கேர்ள், மிச்சம் ஆண்குட்டி. ஒரே ஒரு கேர்ள் தான் இருக்கு, பார்த்துங்க. இங்கே பாருங்க, பால் குடிக்குது குட்டிகளாம். பால் குட்டி இதுதான் இதோட தாய். நம்ம வந்து இல்லை, நம்ம பக்கத்து வீட்டுக்கான பிரச்சனையே இல்லை, அதனால நம்ம எல்லாம் பழகுறதுனால ஒன்றும் பண்ணல. வாங்க அடுத்த நாயை பார்க்கலாம். பா.